நாதஸ் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நம்மள நிறைய பேர் கைகளில் நெட்டி முறிக்கும் பழக்கம் இருக்கு. இதை ஒரு சிலர் சொடுக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் நெட்டின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் நம்ம நக்கிள் கிராக்கிங் அல்லது ஜாயிண்ட் பாப்பிங் அப்படின்னு சொல்லுவோம். யூஸ்வலாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கைகளில் மட்டும் இல்லாமல் கால்களில், கழுத்து பகுதியில், இடுப்பு பகுதியில், முதுகில் இந்த மாதிரி பல பகுதிகளில் நெட்டி முறிப்பாங்க. இந்த பழக்கம் நல்லதா கெட்டதா? இந்த மாதிரி நெட்டி முறிக்கிறதுனால நம்ம உடல்ல ஏதாவது பாதிப்புகளோ விளைவுகளோ ஏற்படுமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். யூஸ்வலாக நம்ம நெட்டி முறிக்கும் போது ஒரு சவுண்டு வரும். இந்த சவுண்டு எதனால் ஏற்படுது அப்படின்னு சில பேருக்கு டவுட் இருக்கலாம். நம்ம ஜாயிண்ட்ல 2 போனுக்கு நடுவில் லூப்ரிகேஷனுக்காக உராய்வு ஏற்படாமல் இருக்கிறதுக்காக சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரவம் இருக்குது. இந்த திரவத்தில் ஒரு கேஸ் பபிள் ஃபார்ம் ஆகும். நைட்ரஜன் அண்ட் கார்பன் டை ஆக்சைடோட எக்ஸ்சேஞ்ச் மெக்கானிசம் தான் இந்த கேஸ் பபிள். நம்ம நெட்டி எடுக்கும்போது இந்த கேஸ் பபிள் தான் உடையுது. அதனால தான் நமக்கு இந்த சத்தம் ஏற்படுது. நம்ம ஒரு முறை சொடுக்கு எடுத்து அந்த கேஸ் பபிளை உடைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு திரும்பவும் அதே மாதிரி சொடுக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒன்ஸ் இந்த கேஸ் பபிள் உடைஞ்ச பிறகு அது திரும்பவும் ஃபார்ம் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 25 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் எடுத்துக்கும். அதனால் நம்மளால் உடனே சொடுக்கு எடுக்க முடியாது. இது எதனால எடுக்கிறாங்க, இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சில பேர் ஜாலிக்காகவும் ஃபன்காகவும் இந்த சொடுக்கு எடுக்கிற பழக்கத்தை ஏற்படுத்தி இருப்பாங்க. ஒரு சிலர் போர் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொடுக்கு எடுப்பாங்க. ஒரு சிலர் எனக்கு ஜாயின்ட் ஸ்டிஃப்னஸ் இருக்குது, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன், அதனால் சொடுக்கு எடுத்தால் பாடி ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழக்கத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. சரி, சொடுக்கு எடுத்தால் பாடி ரிலாக்ஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஒரு சிலர் சொடுக்கு எடுக்கும்போது சேர்த்து கைகளை ஸ்ட்ரெச் பண்ணுவாங்க. அதனால் அவங்க ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுதானே இதற்கு காரணமே தவிர சொடுக்கு எடுக்கிறதுனால ரிலாக்ஸேஷன் கிடைக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பதட்டமாக இருக்கும்போதோ இல்லை ரொம்ப நர்வஸாக ஃபீல் பண்ணும்போதோ சொடுக்கு எடுப்பாங்க. ஒரு சிலர் அதிகமாக ஸ்ட்ரெஸ் இருந்தால் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்காக சொடுக்கு எடுப்பாங்க. ஒரு சிலர் இதையே திரும்ப திரும்ப செஞ்சு ரெகுலராக ஒரு ஹேபிட்டாகவே வச்சுப்பாங்க. சரி, இந்த ஹேபிட்னால ஏதாவது தீமை இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது ரிப்பீட்டடாக சொடுக்கு எடுத்தோன்னா கையில் ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிரும், கிரிப்பு போயிடும், எலும்பில் மூட்டுகளில் தேய்மானம் ஏற்படும், எலும்புகளும் மூட்டுகளும் வீக் ஆகிடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் எதுவும் கண்டுபிடிக்கப்படலை. இந்த சொடுக்கு எடுக்கிறதுனால நமக்கு எந்த விளைவுகளும் ஏற்படாது. மெடிக்கல் ரீதியா சொல்லணும் அப்படின்னா சொடுக்கு எடுக்கிறதுனால எதிர்க்க இருக்கிறவங்க இரிட்டேட் ஆவாங்களே தவிர வேற எந்த காம்ப்ளிகேஷன்ஸும் நமக்கு தராது. சரி, இந்த பழக்கம் நல்லதா கெட்டதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த பழக்கம் நல்ல பழக்கமும் கிடையாது, கெட்ட பழக்கமும் கிடையாது. இது ஜஸ்ட் ஒரு பழக்கம், அவ்வளவுதான். வழக்கமா நம்ம சொடுக்கு எடுக்கும்போது இது ஒரு பெயின் ஃப்ரீ மொமெண்ட்டாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதாவது வலி இருக்காது. சப்போஸ் நீங்கள் சொடுக்கு எடுக்கும்போது சொடுக்கு கூட சேர்த்து உங்களுக்கு வலி ஏற்படுது, இல்லை ஜாயிண்ட்டில் வீக்கம் ஏற்படுது அப்படின்னா உங்கள் எலும்புலேயோ இல்லை மூட்டு பகுதியிலையோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் வலி ஏற்பட்டால் இமீடியட்டாக ஆர்த்தோ டாக்டரை போய் மீட் பண்ணுறது நல்லது. சரி, கை விரல்களில் கால் விரல்களில் சொடுக்கு எடுக்கிறது சேஃபு. ஆனால் கழுத்து பகுதியில் ஒரு சிலர் சொடுக்கு எடுப்பாங்க. அது நல்லதா அப்படின்னு கேட்டோம்னா கழுத்து பகுதியில் சொடுக்கு எடுக்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா கழுத்து பகுதியில் இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம கழுத்து பகுதியில் தண்டுவடம், தண்டுவடத்தை சுற்றி உள்ள வெர்டிப்ரல் காலம் இருக்குது. இந்த தண்டுவடம் தலைக்கு பின்னாடி ஸ்டார்ட் பண்ணி இடுப்பு வரைக்கும் வருது. இந்த தண்டுவடத்திலிருந்து கை கால்களுக்கு சப்ளை பண்ணக்கூடிய நரம்புகள் எல்லாமே வெளியில் வருது. ஸோ நம்ம கழுத்தில் சொடுக்கு எடுக்கும் போது இந்த நரம்புகள் கம்ப்ரெஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்பைனல் கார்ட் இஷ்யூஸ் வரத்துக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால கழுத்து பகுதியிலையோ ஸ்பைனல் கார்ட்லையோ முதுகு பகுதியிலையோ நீங்க சொடுக்கு எடுக்கிறத அவாய்ட் பண்றது நல்லது. சொடுக்கு எடுக்கிறது வாலண்டியரா நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சிலருக்கு
கீழே உட்காந்து எழுந்துக்கும் போதோ இல்லை படிக்கட்டு ஏறி இறங்கும் போதோ கால் மூட்டு பகுதியில் இந்த கிளிக் சவுண்டு கேட்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏதாவது வேலைகள் செய்யும்போது தோள்பட்டை பகுதியில், கை மூட்டு பகுதியில், மணிக்கட்டில், விரல்களில் ஆட்டோமேட்டிக்காகவே சவுண்டு கிரியேட் ஆகும். இந்த சவுண்ட்ஸ் நல்லதா கெட்டதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த கால் மூட்டு பகுதியில் சவுண்டு ஏன் கிரியேட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய மூட்டு பகுதியில் எலும்பை சுற்றி தசைகள், தசை நார்கள், ஜவ்வுகள் எல்லாமே இருக்கு. ஸோ இது முன்னும் பின்னும் மூவ் ஆகும். அதாவது போன் பம்ப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி முன்னும் பின்னும் மூவ் ஆகும்போது இது சவுண்டை கிரியேட் பண்ணும். அதுதான் இந்த சவுண்டுக்கான காரணம். ஸோ இந்த சவுண்ட்ஸை பற்றியும் நம்ம எந்த கவலையும் பட தேவையில்லை, பயப்படவும் தேவையில்லை. நீங்கள் எப்போ பயப்படணும் அப்படின்னா, இந்த சவுண்டோட சேர்த்து உங்களுக்கு வலி அதிகமாக ஏற்படுது அப்படின்னா அது உங்கள் மூட்டு தேய்மானமோ இல்லை ஜவ்வு ப்ராப்ளமோ தசை நார்கள் ப்ராப்ளமாவோ இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சத்தத்தோட சேர்த்து வலியும் ஏற்பட்டால் இமீடியட்டாக நீங்கள் டாக்டரை மீட் பண்ணுறது நல்லது. ஒரு சிலர் என்ன பண்ணுவோன்னா, பைக்கில் போகும்போதோ இல்லை ஸ்பீடாக நடக்கும்போதோ கால் ஸ்லிப் ஆகி காலில் ஆங்கிள் ஜாயிண்டில் சுளுக்கு ஏற்பட்டுரும். ஸோ சுளுக்கு ஏற்பட்டால் கூட இருக்கிறவங்க இல்லை பழைய காலத்து ப்ராக்டிஸை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விரலில் சொடுக்கு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. ஸோ இந்த ப்ராக்டிஸையும் நம்ம அவாய்ட் பண்ணணும். ஒன்ஸ் உங்களுக்கு காலில் சுளுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இமீடியட்டாக அந்த ஏரியாவை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணி அடுத்து ரெஸ்ட் கொடுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஐஸ் மசாஜ் அப்ளை பண்ணிட்டு இமீடியட்டாக நீங்கள் டாக்டரை போய் பார்க்கறது நல்லது. ஸோ சிம்பிளாக ரெஸ்ட் எடுத்து ஐஸ் பேக் கொடுத்து காலை எலிவேட் பண்ணி வச்சாவே இந்த பிரச்சனை ஈஸியாக உங்களுக்கு முடிஞ்சிரும். ஆனால் நிறைய பேர் சொடுக்கு எடுக்கிறது, மசாஜ் பண்ணுறேன், உருவி விடுறேன், இந்த மாதிரியான ப்ராக்டிசஸை ட்ரை பண்ணிட்டு இந்த பிரச்சனையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஸோ இந்த பிரச்சனை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போயிட்டா அது மாவு கட்டு போடுற லெவலில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ சுளுக்கு ஏற்பட்டாலும் இந்த மாதிரியான சொடுக்கு எடுக்கிற ப்ராக்டிஸை அவாய்ட் பண்ணுறது நல்லது. நன்றி.